Hey hello guys, welcome back. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் கேட்டே இருந்தீங்க MT-15 போடுங்க, R15 போட்டுருக்கீங்கன்னு. ஸோ MT-15 அட் லாஸ்ட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதோட டாப் ஸ்பீட் செக் கண்ட மெயினாக நம்ம சேனலில் பண்ணுறது ஆக்சிலேஷன் டெஸ்ட் தான் டாப் ஸ்பீடை விட. ஸோ டாப் ஸ்பீடு பார்த்ததும் ஆக்சிலேஷன் டெஸ்ட் பார்த்துடலாம். 0 to 60 இது பார்த்தீங்கன்னா MT-15 MTக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ஆஃப் டார்க். அண்டு பார்த்தீங்கன்னா R15ஓட இனிஷியலில் R15ஓட MT-15 தான் போகும்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ராக்கெட் பெருசு, வண்டியோட ஸ்ப்ராக்கெட் பார்த்தீங்கன்னா R15ஓட கொஞ்சம் பெருசு. ஸோ அதனால தான் R15ஓட இனிஷியலில் MT-15 போகும். R15 பார்த்தீங்கன்னா 0 to 60 பார்த்தீங்கன்னா 3.30 செகண்ட்ஸில் போயிருக்கோம். ஸோ மாஸ்டர் ஆஃப் டார்க் MT-15 எவ்வளோ போகுதுன்னு பார்ப்போம். ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா டாப் ஸ்பீடு ஏறலை, 6th கியர் என்னன்னு தெரில பைக்கு. சரி ஓகே, நம்ம ஓவராக வேண்டாம். ஸோ நம்ம இப்போ ஆக்சிலரேஷன் டெஸ்ட் போயிடலாம். டாப் ஸ்பீடு தான் ஒரு 140 போகும்னு நினச்சேன், சரி என்னமோ தெரில போகல. சரி ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்சிலரேஷன் டெஸ்ட் பார்த்துடலாம். இந்த ரோடு கரெக்டாக இருக்கும் ஆக்சிலரேஷன் டெஸ்ட்டுக்கு. ஸோ ஓகே, மாஸ்டர் ஆஃப் டார்க் MT-15 0 to 60 செக். இந்த பைக் கிராஸ் ஆகிட்டோம். அப்படியே ரைட் சைடு லைட்டாக போகுது, இல்லை ஸ்டேபிளாக தான் இருக்குது. இல்லை எனக்கு இந்த R15 MTலலாம் பிடிச்சதே இதுதான். வண்டி சும்மா 120 130 கையை விட்டால் கூட அப்படியே ஸ்டடியாக போகும். ஸோ ஆக்சிலரேஷன் டெஸ்ட் பார்த்துருப்போம். சரி ஓகே, திருப்பிக்கலாம். இப்போ 0 to 60 0 to 100 பார்த்தோம். டாப் ஸ்பீட் தான் கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. ஸோ ஓகே, வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோவை பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டூ.